ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. எனவே நீ எந்த செயலை செய்தாலும் இரு மனதாக எதையும் செய்யாதே. முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். என் பிள்ளையான நீ என்னையே நினைத்து கொண்டே இருக்கும்போது உன் துயரத்தை நான் போக்க மாட்டேனா? அது வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. உனக்கு எது நன்மையோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அந்த எண்ணத்தை வளர்த்துக்கொள். இந்த எண்ணம் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அதைத்தான் நான் உன்னை பின்பற்ற சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. விடை தெரியாத பயணம், புதிர்கொண்ட நிகழ்வுகள், இருள் சொல்கின்ற நேரமாய் உன்னை எல்லாம் துரத்தி வருகிறதா? கவலை கொள்ளாதே, அத்தனையும் வீழப்போவது. உன் வாழ்வில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையும் துக்கமும் என்ற கேள்வியும் அதில் உனக்கான வலியின் ஆதங்கத்தை நான் உணர்கிறேன். உன் துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே என்ற அளவிலான வார்த்தைகள் இப்போதைய சூழ்நிலைகள் உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்துடன் இருக்கும். ஆனால் ஒன்று கூறுகிறேன், உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயங்களும் என் கையால் தான் முடிய போகிறது. உன் மீதுள்ள கர்மாவை எந்த வழியில் தீர்ப்பது என்பது இதில் தான் அமைந்துள்ளது. உன் மனது உடையும் நிலை வந்தாலும் ஒரு போதும் கலங்காதே. உன்னோடு தான் நான் இருக்கிறேன். உன் நம்பிக்கையும் தைரியமுமாக நான் என்றும் துணையாக இருப்பேன். நம்மை இதே நிலையிலேயே சாய் வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது. அது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. உன் வாழ்வை நல்ல விதமாக மாற்றுவேன். நடப்பதும் நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உங்களின் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பார். நான் இருப்பேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது கண்டிப்பாக சாய் அந்த காயத்தை குணப்படுத்துவார். உன்னை சுற்றியுள்ளவர்கள் அவமானப்படுத்தும் போது சாய் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பார் என்று முழுமையாக நம்பு. நான் அனைத்தையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் போக்கை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்க முடியாது. எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. நான் எங்கோ தூரத்தில் இருக்கிறேன் என்ற உன் எண்ணத்தால் உனக்கு பயம் உண்டாகிறது. அப்படிப்பட்ட எண்ணத்திற்கு இடம் கொடுக்காதே. சுமப்பவன் நான். நீ நடப்பது மட்டும்தான். ஒவ்வொரு மனிதனையும் முற்றுப்பார். எல்லோரும் கடவுளே. நீ யாருக்கும் உதவி செய்ய முடியாது. நீ சேவைதான் புரிய முடியும். எல்லா மனிதர்களுக்கும் மற்றும் அனைத்து உயிர்களுக்கும் அன்போடும் பரிவோடும் சேவை செய். கடவுள் உனக்கும் அவரது குழந்தைகளுக்கும் உதவி செய்யும் சந்தர்ப்பத்தை கொடுத்திருந்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆனால் உன்னை பற்றி அதிகமாக பெருமையாக நினைத்து கொள்ளாதே. கடவுளின் விருப்பம் இல்லாமல் இந்த உலகில் எதுவும் நகராது. நீ மிக்க பாக்கியசாலி. உனக்கு மற்றவர்களுக்கு கிடைக்காத அந்த பாக்கியம் கிடைத்துள்ளது. ஆனால் அடுத்தவர்களை மறைத்துவிட்டு நல்ல காரியம் செய்ய முடியும் என்ற எண்ணத்தினை அறவே விட்டுவிடு. உனது கடமைகளை நல்ல விழிப்போடு பற்றில்லாமல் செய். நீ அதனை செய்வதாக எண்ணாமல் கடவுளின் கைகளில் ஒரு கருவியாக செயல்படு. அந்த செயலின் பலனை கடவுளிடம் சமர்ப்பித்துவிடு. அதனால் அந்த செயல் உன்னை கட்டுப்படுத்தாது, துன்பத்திற்கு உள்ளாக்காது. உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடி செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேன். நீ மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்ற நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும்தான் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கிறேன். என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். சாயப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எனக்கு கவனம் வேண்டாம். நான் உங்களை எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது.
உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மில்லும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில்தான் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் பாதுகாப்பேன். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகிறது. இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன்னருகில் நான் இருக்கிறேன். என்னை நம்பு. எனது பரிபூர்ண அருளும் ஆசியும் என் பிள்ளைக்கு எப்போதும் உண்டு. ஓம் சாய்ராம்.